ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஆர்கி டெரஸ் கார்டன். இன்றைக்கி நம்ம இருக்கிற இந்த கோவிட் பீரியடில் நம்மளுக்கு முக்கியமான ஒரு இலையை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஆமாங்க, சளி, மூக்கடைப்பு, தலைவலி இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு ஒரு சிறந்த தீர்வாக இந்த நொச்சி இலை சொல்லப்படுது. இதை போட்டு நம்ம ஆவி பிடிக்கிறனால நம்மளுக்கு ஒரு பெஸ்ட்டு சொல்யூஷன் ஈஸியாக வீட்லேயே நம்ம செஞ்சுக்கலாங்க. எந்த கெமிக்கலும் யூஸ் பண்ணாமல் நம்ம இந்த இடத்துல இருந்து கட் பண்ணி விட்டுட்டோம்னா இது மேலே ஹைட் ஆகிட்டே போகும். இல்லை மேலே இருந்தும் கூட நம்ம நுனியை ஒடிச்சு விடலாம். இதனுடைய குருத்து இலைகள் நல்ல பர்பிள் கலரில் இருக்குது. இது கருநொச்சி, நீல நொச்சி, பச்சை நொச்சின்னு 3 வெரைட்டியில் இருக்குங்க. இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான செடி. நம்ம எல்லாருடைய வீட்லேயும் இது ஒரு சின்ன தொட்டியில் வளர்த்தினோம்னா கூட நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த செடியை நம்ம வீட்டு முன்னாடி வைக்கிறனால கொசு விரட்டியாகவும் இது பயன்படுதுங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி